வெல்கம் டு கீதா கோவிந்த் கிச்சன். நல்ல சத்தான சூப்பர் டேஸ்டியான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய கம்பு வரகெல்லாம் ரொம்ப சத்தானது. அதில் ஒன்றான கம்பு பயன்படுத்தி தான் இந்த சூப்பர் டேஸ்டியான ரெசிபி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இது கூட ஒரு துருவிய கேரட் சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப வெங்காயத்துலேயும் கேரட்டில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் நல்லா கசிஞ்சு வரும். இது மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட 1 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துருக்குறோம். இதை நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு நான் தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் எள்ளு, இது வேண்டானா நீங்கள் தவிர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறோம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வேர்க்கடலை, முருங்கைக்கீரை கூட சேர்க்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு 1/4 கப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது. நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸா இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, எதுக்கு வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம அடுத்து தட்டிக்கலாம். இந்த கம்பு ரொட்டி செய்கிறதுக்கு நான் ஒரு வாழை இலை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி கை வச்சு அழுத்தம் கொடுத்து பரப்பி எடுத்துக்கோங்க. நடுவில் வேணால் கையில் தண்ணி தொட்டு கூட நம்ம பரப்பிக்கலாம். வாழையில வச்சு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒட்டாமையும் வரும். இது மாதிரி மெல்லுசாக பரப்பி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை இலையோடு சேர்த்து அப்படியே வச்சுருங்க. சூடானதுக்கப்புறம் நம்ம கை வச்சு எடுத்தால் இலை ஒட்டாமல் கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஷேப்பாகவும் கிடைக்குது, ஒட்டாமையும் வந்துருச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். 2 சைடும் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா சத்தானதும் கூட. 1 கப் மாவுக்கு 5-6 ரொட்டி தான் வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த சட்னி விருப்பமோ அது கூட சாப்பிட்லாம். கெச்சப் கூட சாப்பிட்லாம். க்ரீன் சட்னி, தயிர், எது கூட சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த சைடிஷ்மே இல்லாமல் அப்படியே சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். சூப்பர் டேஸ்டியான கம்பு ரொட்டி ரெடி. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.